வணக்கம். டிஎன்ஜி ஹேண்ட்கிராஃப்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வயர் யூஸ் பண்ணி பென் ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். இன்றைக்கி இந்த கூடையோட ஃபுல் டியூட்டோரியல் தான் பார்க்க போகிறோம். பேஸும் ஹைட்டும் வந்து பாக்ஸ் நாட் யூஸ் பண்ணி தான் இந்த பென் ஸ்டாண்டு போட்டிருக்கேன். பேஸ் போட்ட பிறகு ஹைட் வந்து 4 பக்கமுமே நான் வயர் ஜாயின் பண்ணி நான் போட்டிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேஸ் எப்படி ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பென்சில், பென்னு, ஸ்கெட்ச் பென்சில்ஸ் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த பென் ஸ்டாண்டில் குட்டியாக டாக் போட்டு இந்த பென் ஸ்டாண்டை வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். வயர் ஜாயின் பண்ணி ஒயிட் அண்ட் பிளாக்ல போட்டிருக்கேன். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம கிஃப்ட் பண்ணுறப்ப இன்னுமே அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ இந்த பென் ஸ்டாண்ட் எப்படி போடுறது நம்ம பார்க்கலாம். 3 அடியில் 4 வயர் வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்கேலில் அளந்துக்கோங்க. 3 அடி அளந்துக்கோங்க. இந்த மாதிரி 6 கிட்ட வந்தோன்னே நிறுத்திக்கோங்க. 3 அடி அளந்துட்டு கட் பண்ணிடுங்க. ஒரு வயர் கட் பண்ண பிறகு அந்த ஒரு வயர் யூஸ் பண்ணியே 4 வயரும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வயரை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அளந்துக்கோங்க. 4 வயர் கட் பண்ண பிறகு அந்த 4 வயரை 2 அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ஈக்குவலாக 2 மடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம பேஸ் போட போகிறோம். அதுக்கும் வந்து ப்ளூ கலர் ரன்னிங் வயர் தான் எடுத்துக்கணும். பேஸ் வந்து எப்படி போடுறோம்னா அந்த 2 மடிச்சு வச்சுருக்கோம்னா அந்த வயரை அளந்துக்கோங்க. இந்த சைடு ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு விட்டுட்டு இந்த ரன்னிங் வயரை வந்து இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு நம்ம பாக்ஸ் நாட் போடணும் எப்பயும் போல். இதே மாதிரி இந்த 4 வயரையுமே நம்ம வந்து அந்த லைனில் ஜாயின் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு வயரை செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. நம்ம விட்டு அந்த 5 சென்டிமீட்டரும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து சென்டர் லைனு. ஏன்னா நம்ம பேஸ் வந்து 4 லைன்ஸ் போட போகிறோம். அதனால தான் நம்ம வந்து 5 சென்டிமீட்டர் வந்து விட்டுட்டு நம்ம அளந்துருக்கோம். இந்த மாதிரி 4 வயரையுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் அளந்தோம் பார்த்தீங்களா, அந்த அளவு வச்சுட்டு நீங்கள் இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ சென்டர் லைன் போட்டாச்சு. இப்போ அதே அளவு அளந்து அப்வர்டில் 2 லைனும் கீழே ஒரே ஒரு லைனும் போட்டுக்கோங்க. அப்போ டோட்டலாக வந்து பேஸ் வந்து நம்மளுக்கு 4 லைன்ஸ் நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். நாட்ஸ் எல்லாம் போடுறப்பயே நல்லா டைட்டாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் கூட வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரி அந்த சென்டர் லைனை தாங்க அளந்து நம்ம ஃபஸ்ட்டு இது ஸ்டார்ட் பண்ணி போடணும். நம்ம இப்போ பாருங்கள், மேலே வந்து இப்போ பேஸில் 2 லைன்ஸ் நம்ம மேலே 2 லைன்ஸ் போட்டோம். கீழே இதே மாதிரி 1 லைன் போடணும். அப்படி கீழே போடுறப்ப இந்த மாதிரி கூடையை திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கீழே அளந்து போடணும். சென்டர் லைன் அளந்து அதே மாதிரி நம்ம போட்டு முடிச்சிடுறோம். இதே இது 3x3லையும் போடலாம். 3 வயர் கட் பண்ணியும் நம்ம போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அது 5 கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இதே மாதிரி 5x5ன்னு. இப்போ 4க்கு 4ன்றது மாதிரி நம்ம போட்டாச்சு. இப்போ பேஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுனால இந்த மாதிரி தென்னங்குச்சி எடுத்து சொருகிக்கோங்க. சொருகிட்டு அந்த 4 நாட்ஸ்லையுமே இந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 4 லைன்லையுமே அந்த தென்னங்குச்சியை வந்து சொருகிக்கோங்க. சொருகி கட் பண்ணிடுங்க நீட்டாக. அதுக்கு அப்போனா கொஞ்சம் பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். கீழே வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும். ஓகேயா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறோன்னா, இப்போ எல்லோ கலர் வயர் எடுத்துக்கிறோம். ரன்னிங் வயர் எடுத்துக்கிறோம். இப்போ வயர் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ ஏதாவது ஒரு நாட்டை அளந்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நாட்டை அளந்துட்டு இந்த மாதிரி 4 நாட் மட்டும் போடுங்க. எல்லா பக்கமும் 4 நாட் இருக்கா, 4 வயர் போகுது பாருங்கள். அதுக்கு நம்ம 4 நாட் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணிவிட்டு திரும்ப கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி தான் 4 பக்கமுமே நீங்கள் பண்ணணும். 4 பக்கமே நம்ம வந்து வயர் ஜாயின் பண்ணுறோம். எதுக்காகனா கீழே வந்து பேஸ் வந்து சின்னதாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு மேலே வந்து கொஞ்சம் அகலமாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி வயர் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம பண்ணுறோம். பேஸும் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி 4 பக்கமே நீங்கள் வந்து வயர் ஜாயின் பண்ணிடணும். இதே மாதிரி இப்போ நீங்கள் 5x5 போட்டாலும் 5 நாட் இருக்கும். 5 நாட்டுக்குமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். அப்படி போடுறப்ப கூட நல்லா பெருசாக உங்களுக்கு வரும் இந்த பென் ஸ்டாண்ட் வந்து. சில பேர் ரிமோட்டு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிறாங்கல்ல, அதுக்கு கூட நீங்கள் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 4 பக்கமுமே இதே மாதிரி ஜாயின் பண்ணிடுங்க.
குழந்தைகளுக்கு நம்மளே இந்த மாதிரி போட்டு கொடுக்குறப்ப அவங்க இன்னும் கொஞ்சம் நல்ல அதை வந்து யூஸ்ஃபுல்லாக அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. எங்கேயுமே கீழே இந்த மாதிரிலாம் போடாமல் நீட்டாக அதிலே யூஸ் பண்ணி போட்டு வச்சுக்குவாங்க. இதே மாதிரி இப்போ 4 பக்கமே நம்ம வந்து வயர் ஜாயின் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்களா 4 பக்கமே வயர் ஜாயின் பண்ணிட்டோமா, இந்த ப்ளூ வயர் வந்து இனிமேல் தேவைப்படாது. இப்போ இனிமேல் எல்லோ கலர் ரன்னிங் வயர் எடுத்துக்கோங்க. இனிமேல் ஃபுல்லாக நம்ம ரன்னிங் வயர் யூஸ் பண்ணி தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா இந்த பார்டரா இப்போ பிளாக் கலர் வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி இப்போ இந்த பார்டரா எல்லோ கலர் வரும். அதுக்காக தான் நம்ம எல்லோ கலரே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இனிமேல் எங்கே எதுனாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சமாக வயர் விட்டுட்டு பாக்ஸ் நாட் ஃபுல்லாக போட்டுட்டு வாங்க. இந்த கார்னர் வர்றப்ப எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். இப்போ இங்கே 2 எல்லோ வயர் போகுதா, இப்போ இது ரன்னிங் வயரு, கீழே இருக்கிறது நாட். இப்போ அதில் நாட் போட்டிங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் நம்மளுக்கு கிடைக்கும். ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்கும். அடுத்த நாட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 5 கோணம், 5 பூ இருக்கும் அந்த இடத்துல. அந்த மாதிரி 5 கோணம் இருக்கிற மாதிரி காட்டும். இதே மாதிரி 4 பக்கமே உங்களுக்கு வந்து இருக்கும். 4 பக்கமே இதே மாதிரி போட்டுட்டு வாங்க நீங்கள். நம்ம இந்த கூடைக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு தாங்க போட போகிறோம். அப்போ தான் வந்து கூட இந்த பென் ஸ்டாண்ட் வந்து ஃபினிஷிங் வந்து ஈவனாக இருக்கும். அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இதே மாதிரி 4 பக்கமே நீங்கள் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இந்த ரன்னிங் வேரை வந்து இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. நம்ம எந்த வேரை ஜாயின் பண்ண போகிறோமோ அந்த இதை வந்து லூஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த லூப்புக்குள்ளே விட்டு இந்த வயரை நீங்கள் வந்து டைட் பண்ணிடணும். இப்படி டைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி ஏணிப்படி ஜாயின் கிடச்சிரும். அதுக்கப்புறம் ஏணிப்படி முடிச்சு போட்டுக்கலாம். தனியாகவே நான் அந்த ஏணிப்படி முடிச்சு எப்படி போகிறதுன்னு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம முன்னாடி கொஞ்சோண்டு வயர் விட்டோம் பார்த்தீங்களா ஸ்டார்ட் பண்ணுறப்ப, அதை வந்து ஒரு 3 நாட்ஸுக்கு நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த கூட ஃபினிஷ் பண்ண பிறகு கையெல்லாம் உள்ளே போகாது உள்ளே ரொம்ப. அதனால இப்பயே நீங்கள் வந்து கட் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ மேலே எடுத்துகிட்டு வரணும் அந்த ரன்னிங் வேரை. இந்த வேரில் ஜாயின் பண்ணோமா, இப்போ அதுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். ரன்னிங் வேர் எடுத்து அடுத்த நாட் இந்த மாதிரி போடணும். நம்ம டோட்டலாக வந்து 11 நாட்ஸ் லைன் போடணும். 11 லைன் போடணும் டோட்டலாக. அப்போ தான் ஒரு லைன் உள்ளே மடக்கி சொருக்கணுமா நம்மளுக்கு 10 லைன்ஸ் கிடைக்கும். ஸோ நம்ம 11 லைன்ஸ் இப்போ போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஃபுல்லாக. பார்த்தீங்களா, நான் 11 லைன்ஸும் வந்து இதே மாதிரி சேம் தான். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து 11 லைன்ஸும் நான் போட்டு காமிச்சிட்டேன். போட்டோமா, இப்போ வந்து 3ஆவது நாட்டில் நம்ம வந்து சொருகணும். 1 2 3 3ஆவது நாட்டில் சொருகிறப்ப கூட வந்து சூப்பராக ஃபினிஷிங்காக இருக்கும். கை கொஞ்சம் உள்ளே போகாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து சொருகிடுங்க. நல்லா 3 நாட்டுக்கு நல்லா சொருகிட்டு கட் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் நல்லா எல்லா வேறையும் சொருகிட்டு கட் பண்ணியிருக்கேன். பார்க்கவே நல்லா நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்களும் போட்டு கொடுத்தீங்கன்னா, இந்த மாதிரி பென்சில் பேனா வைக்கிறதுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மெஷர்மெண்ட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.